இங்கே 10 நாள் பயிற்சி முடித்து அமர்ந்திருக்கும் இந்த மாணவிகளின் முகங்களிலே தெரியும் அந்த பொலிவும் தன்னம்பிக்கையும் இந்த பயிற்சியினுடைய பயனை நன்கு உணர்த்துகின்றன. உங்கள் அனைவருக்கும் இயற்கை சார்ந்த இந்த தலைப்பிலே நான் பேசுவதற்கு முன்பாக ஒன்றை தெளிவுபடுத்தி விடுகிறேன். அதாவது நேற்று நான் சென்னையிலிருந்து கிளம்பும்போது என் மகன் என்னிடம் கேட்டான், அப்பா, நீங்கள் பணிபுரிவதோ தலைமை செயலகத்திலே கோப்புகளோடு பணிபுரிகிறீர்கள், இயற்கையை பற்றி என்ன பேசப் போகிறீர்கள் என்றான். நான் சொன்னேன், இயற்கையை பற்றி பேசுவதற்கு இயற்கை சார்ந்த துறையிலே பணியாற்ற வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. அது மனிதர்களாகிய நாம் அத்தனை பேருமே இயற்கையை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், இயற்கையை பற்றி நாம் பேச வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, நான் நாளிதழ்களை படித்தது, நூல்களிலே படித்தது, இந்த விஷயங்களைத்தான் நான் நம் மாணவிகளிடம் பகிரப் போகிறேன் என்றேன். அடுத்து அவன் சொன்னான், 15 நிமிடங்களுக்கு மேல் கவனிக்க முடியாதுப்பா. ஏனென்றால் அவர் மருத்துவம் 2ஆம் ஆண்டு படிக்கிறார். மருத்துவ ரீதியாக சொன்னார், அதற்கு மேல் மூளை செயல்படாது, 15 நிமிடத்துக்கு மேல் கவனச்சிதைவு ஏற்படும் என்றான். நான் சொன்னேன், நான் பேசப்போவது மாணவர்கள் முன்பல்ல, மாணவிகள் முன்பாக பேசப் போகிறேன். மாணவிகளுக்கு கவனச்சிதைவு எப்போதும் ஏற்படாது. மேலும் அவர்கள் 10 நாள் மனவளக்கலை பயிற்சி முடித்து 11ஆவது நாள் நான் பேசப் போகிறேன். அவர்களுடைய கான்சன்ட்ரேஷன், ஓரியன்டேஷன் எல்லாம் கூடுதலாகவே இருக்கும். 1 மணி நேரம் என்ன 2 மணி நேரம் கூட அவர்கள் கவனிப்பார்கள் என்றேன். அவன் சொன்னது உண்மையாக போகிறதோ அல்லது நான் சொன்னது உண்மையாக போகிறதோ எதுவாகினும் பரவாயில்லை. ஆனால் ஒன்று, அவன் சொன்னது ஒரு வேளை உண்மையாகிவிட்டால் அதற்கு முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உங்களை குறை சொல்ல மாட்டேன். அடுத்து ஆனந்தி சரவணன் என்னிடம் சொன்னார், உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை கொஞ்சம் மாணவிகளுக்கு சொல்லுங்கள் என்றார். நான் இயற்கையை பற்றி பேசப் போகிறேன், நடுநடுவிலே என்னுடைய சொந்த கதை, சோக கதை எல்லாம் எதற்கு என்று நான் சொன்னேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு அப்புறம் இயற்கைக்கு போகலாம். அதாவது பள்ளி வாழ்க்கை, அந்த கல்லூரி வாழ்க்கை, அதில் ஏற்படும் அந்த சம்பவங்கள் பசுமையாக மனதில் இருக்கும். அப்படி ஒரு நினைவு பள்ளி பருவத்திலே எனக்கு ஏற்பட்டது. அதாவது நான் 11ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்கள் பள்ளியில் குயிஸ் ப்ரோக்ராம், வினாடி வினா நிகழ்ச்சி நடந்தது. அந்த வினாடி வினா நிகழ்ச்சியில் ஒரு ஹால் இருக்கும், 2-3 வகுப்புகளை ஒன்றாக சேர்த்து அப்படியே தரையில் அமர்ந்திருப்போம். இந்த பெஞ்செல்லாம் சேர்த்து அது மேலே மேடையாக்கி அதில் 3 அணிகள் ABC அணிகள் பிரித்து ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் எல்லாம் அமர்ந்து வினாடி வினா நிகழ்ச்சி நடத்தினார்கள். நான் அங்கே பார்வையாளராக அங்கே அமர்ந்திருந்தேன். குயிஸ் ப்ரோக்ராம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. தலைமை ஆசிரியர், யாராவது ஒருவர் எழுந்து வாருங்கள், இங்கே எழுந்து வினாடி வினா நிகழ்ச்சியை பற்றி சொல்லி நன்றி சொல்லுங்கள் என்றார். ஒருத்தர் வரப்போகிறாங்க, யாருமே வரல. நான் நல்லா தலையை குனிஞ்சிக்கினேன், எங்கே நம்மளை கூட்டுற போகிறாங்கன்னு நல்லா தலையை குனிஞ்சிக்கினேன். அப்போ ஹெச்எம் வந்தார், கையில் ஒரு குச்சி வச்சுருப்பார். ஒரு மேடையிலேருந்து கீழே இறங்கி வந்தார், இப்படியே பார்த்துக்கினே வந்தார். ஒரு இடத்துல மட்டும் முகத்தை காணோம், தலை மட்டும் தெரியுது. தலையில் ஒரு தட்டு தட்டினார். என்ன தான் கூப்பிட்டாரு, நீ பேசுனார். நான் வந்தேன். கூப்பிட்டாரு ஹெட்மாஸ்டர், என்ன பண்ணுறது, ஒரு 2 நிமிஷம் அமைதியாக நின்னேன். அப்புறம் இங்கே வருகை தந்திருக்கும் அப்படின்னு ஆரம்பித்தேன். அதெல்லாம் வருகையெல்லாம் ஏற்கனவே தந்தாச்சு, நீங்கள் நேராக மேட்ருக்கு வாங்கினார். மேட்ரு தெரிஞ்சால் நான் ஏன் தலையை குனிய போகிறேன், என்ன மேட்ரு பேசுகிறதுன்னு ஒன்றும் தெரியல. அப்புறம் ஒரு ஞாபகம் வந்தது, அந்த ஒரு வெற்றி பெற்ற அணியில் என்னுடைய வகுப்பு தோழன் இருந்தான். என்னுடைய வகுப்பு தோழன் கிருஷ்ணகுமார் இருந்த அணி அந்த வினாடி வினா நிகழ்ச்சிகளை வெற்றி பெற்று விட்டது, அதற்காக நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்றேன். அதுக்கு பிறகு ஒன்றும் பேசவில்லை, அப்படியே நின்றேன். அப்படி இப்படி பார்த்துட்டு மிக்க நன்றி என்று சொல்லிவிட்டு போய்விட்டேன். அதற்கு பிறகு வகுப்பிலே சென்ற பிறகு அந்த வகுப்பிலே கெமிஸ்ட்ரி டீச்சர் அவர் அங்கே இருந்தார். அப்போ அவர் என்ன சொன்னார், ஏப்பா, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசுகிறதுக்கு கூப்பிட்றாங்க, யாருமே வரலையே, முருகனாவது பரவாயில்ல, ஏதோ ஒரு வார்த்தையாவது பேசலாம் அப்படின்னார். அதிலிருந்தே இந்த மேடை பேச்சாளர்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அப்படியே ஒரு உணர்வு. அதுவும் எங்கள் சீஃப் செக்ரட்டரி இறையன்பு சார், அவர் பேசுகிற பேச்சை கேட்கணுமே, இவ்வளோ அப்படியே தண்ணி மாதிரி பேசுவார், கருத்துக்களை பொழிவார். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உள்ள ஒரு ஆர்வம் வரும். அந்த எண்ணத்தை விதைச்சி வச்சுக்கினே இருந்தேன்.
நம்ம அலுவலகத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடக்கும்போது அப்பப்போ கொஞ்சம் பேசுவேன், அவ்வளோதான். இதுதான் ஒரு புகழ்பெற்ற மேடையில் 1 மணி நேரம் பேச போகிறது இதுதான் முதல் முறை. என்னுடைய கன்னி பேச்சு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இது நான் உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த எண்ணத்தை விதைத்து வைத்து கொள்ளுங்கள். ஒரு நாள் அது விருட்சமாகி உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதுக்கு இந்த நிகழ்வே ஒரு உதாரணம். இது தன்னம்பிக்கையாகவும் சொல்லலாம், என்னுடைய தன்னடக்கமாகவும் நான் சொல்லிக்கொள்கிறேன். சரி, சற்று நேரம் நம் சிந்தையின் விரைவுகளை விரித்து இயற்கையின் மீது பறந்துவிட்டு வரலாம் வாருங்கள். நிலம் தீ நீர் வலி விசும்பொடு 5ம் கலந்த மயக்கம் உலகம். இதுதான் தொல்காப்பியர் சொல்கிறது. தொல்காப்பியர் பஞ்சபூதங்களால் ஆனது இந்த உலகம் என்கிறார். பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்கிறாரு? விரிந்த வானே வெளியே, எங்கும் விளைந்த பொருளின் முதலே, திரிந்த காற்றும் புனலும் மண்ணும் செந்தீ யாவும் தந்தோய், தெரிந்த கதிரும் நிலவும் பலவாச் செறிந்த உலகின் வித்தே, புரிந்த ஒன்றன் செயல்கள் எல்லாம் புதுமை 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 என்றார். இயற்கையினுடைய படைப்புகள் எல்லாம் புதுமை புதுமைன்னு பார்க்கிறார். இப்போது நீங்கள் சொல்லுங்கள், இயற்கை என்று சொல்லும்போது உங்கள் மனதிலே தோன்றுபவை எவை? பறவையா? ஓகே. மலைகள், கடல், வானம், பூமி, சூரியன், சந்திரன், காற்று, நிலா, இடி, மின்னல், மழை, எங்கெங்கு காணிலும் இயற்கை. நம்மை சுற்றிலும் இயற்கை சூழ் உலகிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இல்லையா? சரி, யாருக்காவது மனிதன் நினைவுக்கு வந்தானா? ஏன் வரவில்லை? வந்தீங்களா? உங்களை பாராட்டுகிறேன். ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், இயற்கை நமக்காக படைக்கப்பட்டது, இயற்கையில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் நாம் தலையாய உயிரினம் அப்படி என்ற சிந்தைக்கையே பழகிவிட்டோம். அதனால்தான் மனிதன் நினைவுக்கு வரமாட்டேன்கிறான். அதாவது மனிதனுடைய பேராசை, மனிதனுடைய சுயநலம், அவனுடைய அதீத நுகர்வு, இதன் காரணமாக மனிதன் வசதியாக மறந்து விட்டான். அதாவது இயற்கையின் ஒரு அங்கம் என்பதை அவன் மறந்து விட்டான். இயற்கை ஒரு தாயை போன்றவள். தாய் தன் பிள்ளைகளை பாகுபாடு காட்டுவாளா? எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான் வளர்ப்பாள். அதிலே கொஞ்சம் நலிவடைந்த பிள்ளையாக இருந்தால் கொஞ்சம் கூடுதல் கவனம் சோறடிப்பாள், கூடுதல் கவனம் அளிப்பாள். அதை போலத்தான் இந்த பூமியும். எல்லா உயிரினங்களுக்கும் அவை பொதுவானவை. இயற்கை தாய். எப்படி நம் தாய்க்கு நம் அன்பையும் மரியாதையும் செலுத்துகிறோமோ, அதை போல் அந்த இயற்கை தாய்க்கு நம் அன்பையும் மரியாதையும் செலுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த மனிதனுடைய பேராசையால் இயற்கைக்கு பேராபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. விளைவு இயற்கை பேரிடர், காலநிலை மாற்றம், பற்றாக்குறை, இப்படி பல சவால்களை நாம் இப்போது சந்திக்க வேண்டியிருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? இயற்கையை நாம் கட்டுப்படுத்த முடியுமா? இதுவரை கட்டுப்படுத்த முடிந்ததா? இனிமேல் கட்டுப்படுத்த போகிறோமா? கண்டிப்பாக முடியாது. என்ன செய்ய வேண்டும்? இயற்கையோடு இயைந்துணர்ந்து வாழ வேண்டும். அப்படி என்றால் இயற்கையை புரிந்து கொண்டு, இயற்கையை நமக்கு தோழமையாக்கி, நம் அறிவுக்கு அந்த இயற்கையினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி வாழ வேண்டும். வளர்ச்சி என்ற போது இயற்கையோடு சேர்ந்த வளர்ச்சி இருக்க வேண்டுமே தவிர இயற்கையை அழித்து நாம் வளர்ச்சி அடையக்கூடாது. இதை மனதிலே கொள்ள வேண்டும். பொருளாதாரத்திலே நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க அறிஞர் ஒருவர், பால் ரோமர், அவர் சொல்கிறார், இங்கு இந்த பூமியிலே எந்த வளத்தையும் நாம் உருவாக்கப் போவதில்லை, எல்லா வளங்களும் ஏற்கனவே இருக்கின்றன. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதன் உருவத்தை, பருமனை, பயனை மறுசீரமைப்பு செய்ய வேண்டியதுதான் என்கிறார். ஒன்றை இன்றொன்றாக மறுசீரமைப்பு செய்ய வேண்டுமே ஒழிய இயற்கையை அழித்து நம் வளர்ச்சி இருக்கக்கூடாது. மறுசீரமைப்பு என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு எடுத்துக்காட்டு கூறுகிறேன். மலையிலிருந்து உருவாகி வருகின்ற ஆறு, அந்த ஆறு இயற்கையினுடைய கொடை. அதனிடவே நம் அணையை கட்டி நம் தேவைக்கேற்ப நீரை திறந்துவிட்டு பயன்படுத்துகிறோம் அல்லவா? அதுதான் மறுசீரமைப்பு. சூரிய ஒளி இயற்கை,
அதிலிருந்து மின்சாரத்தை எடுக்கிறோமா, அது மறுசீரமைப்பு. இப்படியாக ஒன்றிலிருந்து இன்னொன்றாக மாற்றி நாம் பயன்படுத்த வேண்டும். அப்போது இயற்கைக்கு பாதிப்பு இருக்காது. இந்த இயற்கையோடு இயைந்து வாழ்தல் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கவிதை ஒன்று ஞாபகம் வருது. அதாவது மனித குலம் நம்ம பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. என்னென்னா, விஞ்ஞானத்தில் வளர்ச்சி அடைந்து நம்ம வசதிகள்லாம் நிறைய. நேற்று கூட நான் சென்னையிலேருந்து வரும்போது 6 மணி நேரத்தில் அந்த வந்தே பாரத் இங்கே வந்து விட்டது. இந்த அளவுக்கு நாம் எல்லாம் வளர்ச்சி அடைந்து விட்டோம். இருந்தாலும் நமக்குள் ஒரு நெருடல், ஏதோ ஒன்று இழந்ததை போன்ற ஒரு நெருடல், எதையோ ஒன்று விலகி வந்து விட்டோமோ என்ற நெருடல். அது என்னென்னா, இயற்கையை விட்டும் பாரம்பரியத்தை விட்டும் நாம் வெகு தூரம் விலகி வந்து விட்டோமோ என்ற நெருடல் நமக்குள்ளே இருக்கிறது. இந்த கவிதையை பாருங்கள். கவிஞர் யுவபாரதி எழுதியது கவிதை. மாட்டு வண்டிதான் என்றாலும் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு எளிதாக போக முடிந்தது. இவ்வளோதான் கவிதை. இது எனக்குள்ளே இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. யாரெல்லாம் இந்த பெங்களூர், சென்னை, டெல்லி போன்ற மும்பையிலெல்லாம் வாகன நெரிசலில் சிக்கி தவித்தார்களோ அவர்களுக்கு இந்த கவிதையின் தாக்கம் புரியும். பேச்சுவாக்கில் சொல்லுவாங்க, மாட்டு வண்டியில் போயிருந்தால் கூட நான் போயிருப்பேன் அப்படின்னு, இல்லையா? அதுதான் அவர் சொல்கிறாரு. வளர்ச்சின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்காக நான் மாட்டு வண்டியில் போகணுன்னு நான் சொல்ல வரல. ஏதோ எழுந்துட்டோம் பாருங்கள், அதை தான் நான் சொல்கிறேன். நான் கவிஞர் யுவபாரதியினுடைய இன்னொரு கவிதை கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஏறுழும் மாமனுக்கு எடுத்து போவாள். அதாவது எதை, பழங்கஞ்சியும் பைத்த துவையலும் ஏறுழும் மாமனுக்கு எடுத்து போவாள். அவளுக்கு பிடிக்குமென ஈச்சப்பழங்களை துண்டில் மூடி தருவான் இவன். வானம் பார்த்த பூமியில் எப்போதும் பெய்தபடி பிரிய மழை. இந்த கவிதையில் இந்த இயற்கையும் அந்த பாரம்பரியமுடைய இழைந்தோடுது பாருங்கள். அதாவது பழங்கஞ்சி பைத்த துவையல், இது நம்ம பாரம்பரிய உணவு. பழங்கஞ்சியை விட்டு நம்ம பெரும்பாலும் விளங்கி வந்துட்டோமா? பழைய சாதம் எத்தனை வீட்டில் சாப்பிட்றீங்க? நிறைய பேர் இருக்கீங்க, பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி இங்கே பெரும்பாலும் கிராமத்துலேருந்து வரவங்களாம் சாப்பிடுவீங்க, பரவாயில்ல. அந்த ஈச்சம்பழத்தில் எவ்வளோ அயான் இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாம் இருக்குது. ஈச்ச மரத்தை விட்டு நிறைய தூரம் விலகி வந்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அரேபியாவிலேருந்து இறக்குமதி ஆகின்ற பேரீச்சம்பழத்துக்கு போய்விட்டோம், இல்லையா? இப்படி ஒவ்வொன்றாக. இன்னொன்று, இந்த வானம் பார்த்த பூமி, அதாவது மழை பெய்தால் தான் வேளாண்மை. இருந்தாலும் அங்கே பிரியத்துக்கு குறைவே இல்லை. அந்த கணவனுக்கும் மனைவிக்குமான அந்த பிரியத்துக்கு ஒரு குறைவே இல்லாமல் அந்த வாழ்க்கையில் வாழணும் போல் ஒரு உணர்வு ஏற்படுது பாருங்கள் இந்த கவிதையை படிக்கும் பொழுது. அதே போல் இந்த வேளாண்மையை சொல்கிறார். ஏறுழும் மாமன், வேளாண்மையும் உழவு தொழிலும், அதாவது உழைப்பு. இது நம்ம பாரம்பரியத்திலே பேச்சு வழக்கிலே பயன்படுத்தியிருக்காங்க வேளாண்மையை. அந்த அளவுக்கு நம்ம பண்டைய தமிழர்களோட ஒன்றி இருந்தது. வேளாண்மையை விட்டு நம்ம விலகி வந்திருக்கோம் நம்ம நிறைய தூரம். இப்போ நீங்கள்லாம் வேளாண் நிலத்துக்கு போயிருக்கீங்களா? போய் அங்கே வேலை செய்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? வேளாண் நிலம் இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு வேளாண் நிலத்துக்கு போய் அங்கே நடக்கிற அந்த தொழிலை பாருங்கள். ஏன்னா நம்ம எதிர்காலமே வேளாண்மையில் தான் இருக்கிறது, அதை மறந்து விடக்கூடாது. அதுவும் இயற்கை வேளாண்மை. நம்ம வேதாத்திரி மகரிஷி மாதிரியே நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எழுதிய அந்த இயற்கை வேளாண்மை புத்தகங்கள்லாம் வாய்ப்பு கிடைச்சா படிங்க. இந்த கவிதையில் வேளாண்மையை பற்றி சொன்னேன் இல்லைங்களா? நம்ம பழந்தமிழர்கள் பேச்சு வழக்கிலே வேளாண்மை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். நண்டோட நெல், நரியோட கரும்பு, வண்டியோட வாழை, தேரோட தென்னை. புரியுதா? ஏதாவது புரியுதா? என்ன சொல்லு? வெரி குட். நாற்று நடும்பொழுது ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் எவ்வளோ இடைவெளி விட வேண்டும் என்பதை இவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க. நண்டு ஓடுற அளவுக்கு இடைவெளி வேண்டும், ஒரு நெல் நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும். அப்புறம் நரி ஓடுற அளவுக்கு கரும்பு, வண்டி ஓடுற அளவுக்கு வாழை, தேர் ஓடுற அளவுக்கு தென்னை இடைவெளி விடணும். அது மாதிரி 2 எருமைகளும் 4 முருங்கைகளும் உள்ளவனை ஒரு பஞ்சமும் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி அது பேச்சு வழக்கிலேயே நிறைய அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம விலைக்கு வந்துன்னு இருக்கோம். இன்னும் நம்ம உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேல்பாரியை துடைக்க அழைத்துக் கொள்கிறேன். வீரயுக நாயகன் வேல்பாரி, இந்த நாவலை ஒரு கடந்த ஆண்டு நான் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இது ஆனந்த விடனில் தொடராக வந்த நாவல். அது பாராளுமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய அந்த நாவல்.
அந்த நாவலில் வந்து இயற்கை அப்படியே கொட்டி கிடக்கிறது. நம்ம தமிழர்கள், பழங்கால தமிழர்கள் வந்து இயற்கையோடு எப்படி இயைந்து உணர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள், இயற்கையை போற்றி வாழ்ந்திருக்கிறார்கள்ன்ற நிறைய விஷயம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடையெழு வள்ளல்களான ஒருவரில் பாரி ஒருத்தர், அது உங்களுக்கு தெரியும். முல்லைக்கு தேர் கொடுத்தார் அந்த பாரி. அவர் பரம்பு மலையில் ஆட்சி செய்து வருகிறார். அவர் வந்து என்னென்னா, அந்த இயற்கை வளங்கள் இருக்குல்ல, அங்கே இயற்கை வளங்களை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டார். அது ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறது. அங்கே இருக்கிற குளங்கள், அதாவது சேர சோழ பாண்டியர்களால் துரத்தி அடிக்கப்பட்ட அந்த அழிவின் விளிம்பில் சென்ற அந்த குறுநில மன்னர்கள் பல குளங்கள் இருக்குல்ல, அந்த குளத்தை சேர்ந்தவர்கள்லாம் இந்த மலையில் வந்து அவர்கிட்ட தஞ்சம் புகுந்திருக்காங்க. இவர் பாரியினுடைய அந்த கொடைத்தன்மை, வள்ளல் தன்மை, அவருடைய வீரம், புகழ், இதெல்லாம் அந்த பாணர்கள் இருக்காங்கல்ல, பாட்டு பாடுவாங்க. அந்த பாணர்கள் வந்து நிலப்பகுதியில் வந்து பாடுறாங்களாம். அப்படி பாடும்பொழுது கபிலர் அதை கேட்குறார். கபிலர் ஒரு பெருங்கவிஞர். அந்த கபிலர் வந்து பிற்காலத்தில் பாரியோட ரொம்ப நட்பானவர். அதாவது நட்புக்கு இலக்கணம் சொல்லும்போது பாரி கபிலர் நட்பை சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்புறமா அந்த கபிலர் வந்து மலைக்கு ஏறி போகிறார். என்ன, இது பரம்பு மலையில் பாரியை பார்க்குறதுக்காக போகிறார். அப்படி மலை ஏறி போகும்பொழுது நீலன் ஒரு அந்த போர் வீரன் அவரை கூட அழைச்சிட்டு போகிறான். அப்படி அழைச்சிட்டு போகும்போது காட்டு வழியாக போகிறாங்க. அடர்ந்த காடு. அவர் பேச்சு கொடுத்துக்கொண்டே, அவர் நடக்க முடியல, அவரால் பேச்சு கொடுத்துக்கொண்டே கபிலர் அழைச்சிட்டு போகிறாப்புல. அப்படி போகும்போது அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான், இந்த காடுகள் கொம்புகளால் ஆனதுன்றான். என்ன நினைக்கிறார் கபிலர், இந்த கொப்புகளை தான் கொம்புகள் என்றார். கொப்புகள்னால் கிளைகள், மரக்கிளைகளை தான் இவர் கொம்புகள்னு சொல்கிறான் பொழுது. அப்படி சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறார் அவன், யார் வந்து நீலன் என்றவர் சொல்கிறான், நாங்கள் மரத்தின் வேர்களை கொம்புகள் என்று தான் அழைப்போம். இறுகிய மண்ணையும் கரும் பாறையையும் மரம் தன் கொம்புகளால் பிளந்து கொண்டு உள்ளே செல்கிறது. அதன் உடலை விட நீளமானவை கொம்புகள். அந்த மரத்தினுடைய வலிமை கொம்புகளில் தான் உள்ளது. இப்படியே சொல்லிக்கினே போகிறான். கபிலர் கேட்டு, இன்னையா நான் படித்தது எல்லாத்தையும் தலைகீழாக புரட்டி போட்டுட்டானே அப்படின்ட்டு திகைத்து போய் பார்க்குறார். ஏன்னா மரம்னா நம்ம மேலே இருக்கிறதா மரமாக பார்ப்போம். மரத்துக்கு கீழே இருக்கிற அந்த பார்வையை வந்து அந்த காட்டில் இருக்கிறவங்களோட பார்வை எப்படி வித்தியாசப்படுது பாருங்கள். மண்ணுக்கு கீழே பார்க்குறாங்க, அந்த வேரை பார்க்குறான். அப்படியே போகிறாங்க. அவர் நடக்க மாட்டாருன்னு சொல்லிவிட்டு ஒரு தனமயக்கி மூலிகைன்னு அவருக்கு ஒரு மூலிகையை கொடுத்து மயக்கம் அடைய வச்சு தோளில் தூக்கின்னு போகிறார். ஏன்னா வரமாட்டார், தோளில் தூக்கிறதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லிவிட்டு அவரை தூக்கிட்டு போய் ஒரு குடிசையில் உட்கார வைக்கிறாங்க. ஒரு மலை கிராமம், அந்த மலை கிராமத்தில் குடிசையில் உட்கார வைக்கிறாங்க. அங்கே திரளி மலை பலகை, திரளி மரம்ன்றது வந்து மிகவும் விலை உயர்ந்த மரம். ஒரு நாட்டில் வந்து அங்கே திரளி மரத்தினுடைய பயன்பாடு எப்படி இருக்கிறத வச்சு தான் அந்த நாட்டினுடைய வளத்தை சொல்லுவாங்களாம் நிலப்பகுதியில். அந்த மரம் இங்கே அப்படியே அனாயசமாக கிடக்குது. அதில் வந்து கபிலரை படுக்க வைக்கிறாங்க. அவர் உறங்கி எழுந்து காலையில் எழுந்து பார்க்குறாரு, இங்கே படுத்துருக்கிறோமே அப்படின்னு பார்க்குறாரு. அந்த வீட்டு பெண்மணி வராங்க. வந்து ஒரு சிறு மூங்கில் கூடையில் நாவற்பழங்கள் எடுத்துகிட்டு வந்து தராங்க. பல வகையான நாவற்பழங்கள் அதில் இருக்குது, வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் அதில் இருக்குது. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் அப்படியே அமைதியாக இருக்கார். அவர் திகைச்சு போய் உட்காந்துருக்கார், எங்கே இருக்குன்னு தெரியாமல். அப்போ பழையன் ஒருத்தர் உள்ளே வர்றார். பழையன்னா அந்த ஊரிலே மூத்த குடிமகனை பழையன்னும் மூத்த குடிமகளை பழைச்சின்னும் சொல்லுவாங்களாம். ரொம்ப வயதான ஒரு மனிதர் உள்ளே வந்து ஒரு பக்கத்தில் உட்கார்றாரு. ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தவொடனே நாவற்பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். அவர் கபிலர்கிட்ட சாப்பிட சொல்கிறார். அந்த ஊரில் என்ன வழக்கம்னா, விருந்தினர்களாக வரவங்களுக்கு நாவற்பழங்களை முதல்ல கொடுத்து அவர் எந்த நாவற்பழத்தை முதல்ல சாப்பிட்றாரு, அதுக்கப்புறம் எந்த வரிசையில் சாப்பிட்றாருன்னு பார்ப்பாங்க. அந்த வரிசையை வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணிவிடுவாங்க, இவர் காட்டுக்கு புதியவரா அல்லது பழக்கமானவரா இல்லை நிலத்திலேருந்து வரவரா அப்படின்றது அவங்க முடிவு செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி இவருக்கு கொடுத்து சாப்பிட சொல்கிறாங்க. இவர் கபிலர் எடுத்து சாப்பிட்றாரு. அவர் என்ன சாப்பிட்றாருனா, எப்படி அந்த வரிசையில் சாப்பிட்றாருன்னா, முதல்ல பூ நாவல், அப்புறம் வெண்ணாவல், அப்புறம் நரி நாவல், நீர் நாவல், கொடி நாவல் அப்படின்னு பல வகையான நாவல் பழங்களில் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றாரு. அவர் அப்படி சாப்பிட்டுக்கினே இருக்கும் பொழுது அவர் முதல் பழத்தை எடுத்து வாயில் போடும்போதே பார்த்து தெரிஞ்சுக்கினாங்க, இவர் கபிலர் இந்த காட்டுக்கு பழக்கமே இல்லாதவர், புதியவர்னு தெரிஞ்சுக்கினாங்க. இவர் அந்த பழைய இருந்தார், அவர் வந்து சாப்பிட்ட வரிசை வேறு. அவர் வேகமாக வேறு மாதிரி சாப்பிட்டார்.
அதாவது ஒரு நாவற்பழத்தை போட்டு இன்னொரு நாவலத்தை போடும்பொழுது சுவை வந்து அது எப்படி சுவை கூடிக்கினே வரும்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த மாதிரி அந்த நாவற்பழ வரிசையை அவர் சாப்பிட்ட விதம் வந்து வேறையாக இருந்தது. அப்படி இருக்கும்போது பழையனை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறார் கபிலர். என்ன வயது என்ன உங்களுக்கு அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்கிறார் 97ன்றார். எப்படி இப்படி துல்லியமாக சொல்கிறீங்களே 97 எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மேல் மலையிலே ஒரு குறிஞ்சி செடி இருக்கிறது. அந்த குறிஞ்சி செடியிலே 2வது கனவிலே பூ பூத்த போது நான் பிறந்ததாக என் தாய் என்னிடம் சொல்லியிருக்கிறாள். சென்ற ஆண்டு 10வது கனவிலே பூ பூத்தது, அதை வைத்து சொல்கிறேன் என்றார். அதாவது குறிஞ்சி பூ வந்து 12 வருடங்களுக்கு ஒருடாக பூக்கும். 10வது கனவிலே சென்ற வருடம் பூத்தது. 10 - 2 8, 8 12 96, சென்ற வருடம் சொல்லும்போது 97. இப்படி அந்த மரத்திலே என்ற தாவரங்களில் உள்ள கணுக்களில் எல்லாம் கணக்குகளை வைத்து வாழ்ந்திருக்கின்றனர் நம்முடைய பழந்தமிழர்கள். இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது மறுநாள் அவர் கஞ்சியும் துவையலும் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க அந்த வீட்டு பெண்மணி. அது சாப்பிட்றாரு. ரொம்ப ரொம்ப கசப்பாக இருக்குது. அந்த பொண்ணு சிரித்து கொண்டே உள்ளே போய்விட்டாள். எதற்கு சிரிக்கிறாள்? நம்ம கசப்பை கொடுத்து விட்டு சிரிக்கிறாள் போல என்று இவர் நினைத்து கொண்டு கேட்கிறார். எதற்கு அம்மா சிரித்தாய் என்றார். அந்த பெண்மணி சொன்னால், நேற்று நீங்கள் சாப்பிட்ட பழங்கள் நாவற்பழங்கள் நான் கொடுத்தேனே, அதில் நீங்கள் முதலில் பூநாவலை சாப்பிட்டீர்களாமே, அதுதான் சிரிப்பு வந்தது என்றால். இதில் என்னம்மா இருக்கிறதுன்னு, அது பெண்கள் உதிரப்போக்கு ஏற்படுவதை நிறுத்துவதற்காக சாப்பிடுவது என்றால், அதுதான் சிரிப்பு வந்தது என்றால். இப்படி இந்த நாவற்பழங்கள் போன்ற அந்த விளையின் இயற்கை விளைபொருட்களிலே இருக்கிற அந்த மருத்துவத்தையும் மகத்துவத்தையும் உணர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள் அந்த பழங்கால தமிழர்கள். அப்புறம் அந்த கதையில் இன்னொரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். அங்கே வந்து என்னென்னா ஒரு வினோதமான விலங்கு அந்த மலையில் வாழுது. அது வந்து முகம் பார்த்திங்கன்னா அணில் மாதிரி இருக்கும், உடம்பு பார்த்திங்கன்னா குரங்கு மாதிரி இருக்கும். ஒரு சிறிய விலங்கு, அது சாதுவான விலங்கு. அங்கே இருக்கிற மரங்களில் வசிக்குது. அந்த மரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு காவல் குடிகள்லாம் இருக்கிறாங்க. பாதுகாப்பாக வச்சு அந்த விலங்கையும் அந்த பாதுகாக்கிறாங்க. ஏன் அப்படி பாதுகாக்கிறாங்கன்னா, அந்த விலங்கை அவங்க தெய்வ வாக்குக்காக பயன்படுத்துகிறாங்க. அது என்னென்னா, கொற்றவை கூத்துன்னு ஒன்று நடக்கும். அங்கே 10 நாள் நடக்கும். அப்போ அந்த குளங்கள்லாம் இருக்காங்க, 10-15 குளங்கள் அங்கே இருக்காங்கல்ல, அந்த குளமக்கள் வந்து தன்னுடைய கதையை சொல்லி பாட்டு பாடுவாங்க. அப்போ யார் முதல்ல யார் ரெண்டாவது இதை முடிவு செய்கிறதுக்கு, அந்த ஊரில் நல்ல விஷயங்கள் நடந்தால் அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த தெய்வ வாக்கு விளக்கிட்ட தெய்வ வாக்கு கேட்பாங்க. எப்படின்னா, பழக்கூடை எடுத்துன்னு வந்து அந்த மரத்தடியில் வச்சுருவாங்களாம். அந்த வினோத விலங்கு இறங்கி வந்து எந்த பழத்தை முதலில் எடுக்கிறதோ அதை வைத்து அவங்க என்னன்னு முடிவு பண்ணிக்குவாங்க. அந்த தெய்வ வாக்கு விலங்கு இன்னொரு குணாதிசயம் இருக்குது. என்னென்னா, அது எப்போது எங்கே அமர்ந்தாலும் வடக்கு பக்கம் பார்த்து தான் போய் பார்த்து உட்காருமா. நீ எங்கே எடுத்து போய் விட்டாலும் சரி, வடக்கு நோக்கியே அமரும். இதை கீழே இருக்கிற குலசேகர பாண்டியன் தெரிந்து கொண்டான். அதனால் ஒரு படையை அனுப்பி அந்த விலங்கை கவர்ந்து வர சொல்கிறான். எதனால் அப்படின்னா, அப்போல்லாம் கப்பலில் திசை காட்டும் கருவி இல்லை. இப்போ வடக்கு திசை வந்து இப்போ அந்த விலங்கு எடுத்து போய் கப்பலில் வச்சுட்டா அது உட்கார்ற திசையை பார்த்து வடக்கு திசையை கண்டுபிடிக்கலாம், மற்ற திசைகளை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தான் படையை அனுப்புகிறாரு. ஆனால் அங்கேருந்து இயற்கை சார்ந்த ஒரு துரும்பை கூட எடுத்து செல்ல கவர்ந்து செல்ல அனுமதிக்க மாட்டான் பாரி. அப்படி காப்பாற்றிருக்கான். அங்கேருந்து அவங்களால முடியல. அவங்க வந்துடுறாங்க. அப்புறம் சதி செய்து சேர சோழ பாண்டியர்கள்லாம் சேர்ந்து மலையிலிருந்து கீழே நிலப்பகுதிக்கு பாரியை வரவழைச்சி சண்டை போட்டு அப்படி போவோம் கதை. வாய்ப்பு கிடைத்தால் அந்த நாவலை படியுங்கள். அந்த தெய்வ வாக்கு விலங்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் பின்னால் திரிபடைந்து தேவாங்கு என்று பெயர் பெற்றது. அந்த தேவாங்குக்கு தான் இப்போ தமிழ்நாடு அரசு திருநெல்வேலி மாவட்டம் கடவூர் என்ற ஊரிலே தேவாங்குக்கென தனி சரணாலயத்தை அமைத்துள்ளது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, நீங்கள் நினைக்கலாம், பண்டைய தமிழர்கள் வாழ்ந்தார்கள், இப்போ அதெல்லாம் வாழ முடியுமா, அவங்களோட போய் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதுவும் நீங்கள் இளைய தலைமுறைகள், உங்களுக்கு அந்த உணர்வு தெரியாது. எங்களைப் போல ஒரு 50 வயது கடந்தவர்களுக்கு கடந்த 20-30 வருஷங்களிலே நாங்கள் எவ்வளவோ விலகி வந்து விட்டோம், எவ்வளவோ எழுந்து விட்டோம் என்ற அந்த வழி எங்களுக்கு இருக்கிறது. உதாரணமாக நில ஒளி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது எத்தனை தாய்மார்கள் நிலவை காட்டி சோறு ஊட்டுகிறார்கள். அது எல்லாம் குறைந்து கொண்டு வந்து விட்டது.
கையில் திறன்பேசியை குழந்தை கையிலே திறன்பேசியை கொடுத்து அல்லது டிவியிலே வர விளம்பரத்தை பார்த்து அதை காமித்து தான் இப்போது சோறு ஊட்டுகிறார்கள். நிலவொளியை பற்றி ஒரு கவிஞர் எழுதுகிறார். இந்த கவிதையை கேளுங்க, உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும்னா. அழகுகள் அணிவகுக்க அந்தரத்தில் உலா வரும் நிலா, கொஞ்ச நேரம் எங்கள் வீட்டு கூரைச்சுரையில் குந்தி செல்லும். கூரைச்சுரைன்னா என்னென்னா, கிராமத்தில் கூரையில் அந்த சுரக்காய் செடியை ஏற்றி விடுவாங்க, அது மேலே சுரக்காய் காய்ச்சி தூங்கும், அது மேலே உட்காந்துட்டு போதும் நிலா. கொஞ்ச நேரம் எங்கள் வீட்டு கூரைச்சுரையில் குந்தி செல்லும், எல்லா வீட்டு கூரைகளிலும் ஒரே நிலா உட்கார்வதெஞ்சனம் என சிறுவயதில் நாங்கள் நிலவின் சிலாக்கியம் பேசுவோம். வாரி இறைத்த மஞ்சள் ஒளி வாசல்களின் இருள் துரத்த உறவுகளின் உரசல் பகை உரையாடி தீர்க்கப்படும். அந்த நிலவொளியில் நேற்று கதை கேட்ட மழலைகள் இன்று கதை சொல்லிகளாகிவிடும். 3 வீடு தள்ளி மூளை வீட்டு கண்ணன் கூட சாப்பிடுவதற்கு கூவி குரல் கொடுப்பான். இப்போ அப்படிலாம் இருக்கா? இப்போ எப்படி இருக்குன்னா, கூரைகள் காரை தலங்களாகிட, குழந்தைகள் பள்ளி பாடங்களில் மூழ்கிட அல்லது திறன்பேசியில் மூழ்கிட, தனிமைகள் நெடுந்தொடர் பாத்திரங்களில் தங்களை இணைத்து கொள்ள, மூடிய சாளரங்களில் முட்டி விழுந்து வண்ணச் சுவர்களில் பிரதிபலித்து வாகன விளக்கொளியில் மங்கி வீணாகி கொண்டிருக்கிறது நிலவொளி, இல்லையா? இந்த கவிதை உங்களுக்கு மனம் கவர்ந்துருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா கவிஞர் பேரை சொல்கிறேன், இல்லைன்னா சொல்லாமல் விட்டுறேன். பிடிச்சிருக்குன்னா நான் தான் எழுதுனது. ஓகே, இப்படி ஒன்றொன்றாக நம்ம விலகிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு சொல்லலாம். அப்படியா? இன்னொரு தடவை சொல்லவா? அழகுகள் அணிவகுக்க அந்தரத்தில் உலாவரும் நிலா, கொஞ்ச நேரம் எங்கள் வீட்டு கூரைச்சுரையில் குந்தி செல்லும். ஊரின் எல்லா வீட்டு கூரைகளிலும் ஒரே நிலா உட்காருவதெஞ்சனம் என நிலவின் சிலாக்கியம் பேசுவோம். சிறுவயதில் நாங்கள் நிலவின் சிலாக்கியம் பேசுவோம். சிலாக்கியம்னா அதோட இம்பார்ட்டன்ஸை பற்றி, அது ஒரு பெரிய நிலாடாது அப்படின்னு, எல்லா வீட்டு கூரையில் உட்காருது. வாரி இறைத்த மஞ்சள் ஒளி வாசல்களின் இருள் துரத்த உறவுகளின் உரசல் பகை உரையாடி தீர்க்கப்படும். நேற்று சென்ற நிலவில் கதை கேட்ட மழலைகள் இந்த நிலவில் கதை சொல்லிகளாகிவிடும். 3 வீடுகள் தள்ளி மூளை வீட்டு கண்ணன் கூட சாப்பிடுவதற்கு கூவி குரல் கொடுப்பான். இன்று என்ன ஆயிடுது? கூரைகள் காரை தலங்களாகிட, குழந்தைகள் பள்ளி பாடங்களில் மூழ்கிட, தனிமைகள் நெடுந்தொடர் பாத்திரங்களில் உறவுகளை தேடிக்கொள்ள, மூடிய சாளரங்களில் முட்டி விழுந்து வண்ணச் சுவர்களில் பிரதிபலித்து வாகன விளக்கொளியில் மங்கி வீணாகி கொண்டிருக்கிறது நிலவொளி. ஏதோ இதுலேருந்து ஒரு ஸ்டான்ஸாக சொல்லுங்கள், யாராவது சொல்ல முடியுமா? பாப்பாட்ட கொடுங்க. ஐயா வாழ்க வளமுடன் ஐயா. இல்லை ஒரு ஸ்டான்ஸா மட்டும் இல்லை, ஹோல் ஃபுல்லாகவே எனக்கு வெரி குட். சொல்லுமா. இதில் ஒரு நிலா அந்த காலத்தில் வந்தப்போ வாழ்க்கையில் என்ன மாற்றம் தந்ததுன்னு சொல்கிறாங்க, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துருவாங்க. இன்றைக்கி பேச்சு கேட்டுட்டு இருந்தவங்க நாளைக்கு பேச ஆரம்பிப்பாங்க. எனக்கு ஓகே, கருத்தை சொல்லிட்டு அந்த வரியை சொல்ல சொன்னேன். யார் சொல்லுவாங்க? அந்த வரியை ரிப்பீட் பண்ணுற மாதிரி ஒரு 2 லைன். கவிதை எழுதுறது எவ்வளோ கஷ்டம் இல்லை? இப்போ தெரியுதா? சும்மா அப்படி கவிதையெல்லாம் இப்போ இம்பார்ட்டன்ஸ் போயிடுது, எல்லாம் அது குறைஞ்சிட்டு வந்துடுது. ஆனால் அந்த எழுதுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஓகே, வாழ்த்துக்கள்மா, நீங்கள் கருத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். வெரி குட்.
வாழ்க வளமுடன் ஐயா. அன்று கதை கேட்ட மழலைகள் இன்று கதை சொல்லி ஆகிறார். சூப்பர். இந்த குழந்தைங்க கதையை கேட்டுட்டு திரும்ப அது இன்னொரு குழந்தைக்கு கதை சொல்ல ஆரம்பிக்கும். அதெல்லாம் நிலாவில் இருந்தது, எல்லாம் ஒன்றா சேர்ந்து உறவுகள் நட்புகள்லாம் ஒன்றா சேர்ந்து அப்படியே உட்காந்து ஜாலியாக பேசின்னு இருப்போம் நாங்கள். இதெல்லாம் சொன்னால் உடனே உங்களுக்கு என்ன பழங்கதைன்னு சொல்லுவீங்க. நான் அதுக்காக சொல்லலை. என்னென்னா நிறைய இழந்துட்டோன்னு எங்களுக்கு ஒரு ஃபீல். அதை தான் உங்கள்கிட்ட ஆதங்கத்தை சொல்கிறோம். நீங்கள் ஒரு வேளை பெரியவங்கள் ஆகிட்டு உங்கள் அடுத்த தலைமுறைக்கிட்ட நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் இப்படிலாம் இருந்தோம், நாங்கள் இதெல்லாம் இழந்துட்டோன்னு ஒரு காலம் வரும். அது மாதிரி ஆகாமல் இயற்கையை நம்ம கூடவே வச்சு வாழணும். அதுக்காக தான் இதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காவிரி ஆறு எடுத்துங்களேன். காவிரி ஆறு, விரி பிரித்து பொருள் பாருங்கள். கா என்றால் சோலை, சோலையினுடைய அது இடையே புகுந்து பறந்து விரிந்து செல்வதால் விரி, விரி, அதனால தான் அது காவிரின்னு பேர் வந்தது. அந்த மாதிரி காவிரி ஆறு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் தேவாரத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கார். மயிலாடுதுறை சிவனை பாடுவதற்காக பாடும்பொழுது மயிலாடுதுறையில் காவிரி ஆறு எப்படி போச்சுன்னு சொல்கிறார். காவிரி நுரைத்து இருகரைக்கு மணி சிந்த வரிவண்டு கவர மாவிரி மது கிழிய மந்தி குதிக்கொள்ளு மயிலாடுதுறையே அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது என்னென்னா, காவிரி நுரைச்சிக்கின்னு போகுது, இரண்டு பக்கமும் நவமணிகளை அப்படியே பரவிட்டு போகுது. அந்த காவிரி கரையில் மாமரக்கலையில் தேனடைகள் தொங்குது, மந்திகள் குரங்குகள் கிளைக்கு கிளை தாவி விளையாடும் பொழுது அந்த தேனடை கிழிந்து தேன் சொட்டுகிறது, வண்டுகள் மொய்க்கின்றன. இப்படி இருக்குதா காவிரி ஆறு? அந்த மாதிரி நுரைச்சி கொண்டு இன்று செல்கிறதா காவிரி என்பதை உங்களுக்கே விட்டு விடுகிறேன். அதே போல் மதுரை மாநகரம் எடுத்துக்கொள்ளுங்கள். மதுரை மாநகரத்துக்கு கடம்பவனம் என்று தொன்மை பெயர். இது என்னென்னா, கடம்ப மரங்களால் ஆனதாக இருந்துதான் அது. இப்போ போனோம்னா கடம்ப மரங்கள் 1, 2ன்னு விரல் விட்டு எண்ணி விடலாம், அவ்வளோதான் இருக்குது. இந்த கடம்ப மரங்களை நம்மளே வளர்த்தா வளராதான், அது தானாக தான் வளரும். நம்ம வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கடம்ப மரங்களை நம்ம இழந்துட்டோம். இப்போ இது கோயில் நகரமாகி வளர்ச்சி அடைந்து விட்டது. இப்போது அரித்தப்பட்டி உண்டு, அழகான தர்மம் உண்டு, மண்குளம் மந்தை உண்டு, மதிப்பான எண்ணம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் முருகேஸ்வரின்னு ஒரு கவிஞர் அவங்க மதுரையை பற்றி, அவங்க சொந்த ஊரை பற்றி பெருமையாக பாடுறாங்க. மதுரை மக்கள் ரொம்ப மதிப்பு வாய்ந்தவர்கள், நன்மதிப்பு அவங்க மேலே இருக்குது. அதில் ஒன்றும் நான் மாற்று கருத்து இல்லை எனக்கு. ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, அந்த வளர்ச்சின்ற பேரில் எவ்வளோ நம்ம இழந்துட்டோம். ஆனால் ஒரு நல்ல விஷயம் இதில் இருக்குது. அரித்தப்பட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அரித்தப்பட்டி மதுரையிலேருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அது தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக அரசு அறிவித்திருக்கிறது இப்போ சமீபத்தில். அதாவது பாரம்பரிய பல்லுயிர் பூங்கா தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு. அது இன்னமும் அந்த 250 வகையான அரிய வகை விலங்குகள், அரிய வகை தாவரங்கள்லாம் அந்த காட்டில் இன்னமும் இருக்குது. அது வரைக்கும் நமக்கு அது நிம்மதி. பயோடைவர்சிட்டின்னு சொல்லும்போது ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நாளைக்கு வேர்ல்டு பயோடைவர்சிட்டி டே, ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இந்த ஊர் பெயரெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு இயற்கை ஒன்று ஒட்டின்னு இருக்கும். திருவையாறு எடுத்துங்களேன். ஆறு, 5 ஆறுகள் அங்கே பாய்ந்து போகிறது. காவிரியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய குடமுருட்டி, வெட்டாறு, வெள்ளாறு, வடவாறு, இந்த 4 ஆறுகள் பிரிந்து காவிரியோடு சேர்த்து 5 ஆறுகள் அங்கே பாய்வதனாலே அதுக்கு என்ன பெயர்னா ஆறு. அதே போல் சிதம்பரம் எடுத்துங்க. சிதம்பரத்தில் சித்து ப்ளஸ் அம்பரம்ன்றாங்க. சித்துனா சிந்தனை ஞானம், அம்பரம்னா ஆகாயம். ஆகாயம்ன்றது பஞ்சபூதங்களில் ஒன்று. அங்கே இருக்கிற கடவுள் உருவமற்ற அருவத்திற்கான கடவுள், ஆகாயத்திற்கான கடவுள். அதுதான் சித்து ப்ளஸ் அம்பரம். ஆக்சுவலாக அது ஒரிஜினல் பேர் என்னன்னா சிதம்பரத்துக்கு தில்லைவனம். ஏன்னா தில்லை மரங்கள் நிறைந்து காணப்பட்டிருக்கிறது. அதுதான் தில்லை அம்பலம் கூட சொல்லுவாங்க, தில்லைவனம். இப்போ கூட அந்த நடராஜர் கோயிலில் தில்லை மரம்ன்றது அதனுடைய தல விருட்சமாக இருக்கிறது நடராஜர் கோயிலில். அந்த தில்லை மரங்கள் இந்த அலையாத்தி காடுகள் கேள்விப்பட்டிருக்கீங்கள்ல, தெரியுமா? அலையாத்தி காடுகள் இப்போ இங்கிலீஷில் சொன்னால் தெரியும். வெரி குட். மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை தான் அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க.
அது சுரபுன்னை காடுன்னு கூட சொல்லுவாங்க. சுரபுன்னை மரங்கள் நிறைய இருக்குங்க. இது தில்லை மரங்களும் அதில் இருக்குமா. சிதம்பரத்தை ஒட்டி பிச்சாவரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அலையாத்தி காடை பார்க்கலாம் நீங்கள். அதாவது கடல்லேருந்து வர அலையை தடுத்தாட்கொண்டு நிலப்பகுதிக்கு வராமல் தடுக்குது. அது 2004 சுனாமி வந்ததில்ல, அப்போ இந்த எங்கெங்கெல்லாம் அலையாத்தி காடு இருந்ததோ அங்கெல்லாம் பாதிப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் இந்த காட்டினுடைய இம்பார்ட்டன்ஸை பார்த்துங்க. அதாவது அந்த நிலப்பகுதி பார்த்திங்கன்னா முல்லை, மருதம், நெய்தல் இந்த 3 நிலப்பகுதியும் சேர்ந்தது. கடலும் கடல் சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடமும், அப்புறம் காடும் காடு சார்ந்த இடமும் எல்லாமே அங்கே இருக்குது. அங்கே பலவிதமான உயிர்கள் அந்த நீரில் வாழுது. அந்த மாதிரி காடுகள்லாம் நம்ம காப்பாற்றணும். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பிச்சாவரம், திருவாரூர் மாவட்டத்தில் முத்துப்பேட்டை, மன்னார் வளைகுடா இங்கெல்லாம் இந்த காடை நம்ம பார்க்கலாம். இந்த அலையாத்தி காடுகளை தமிழ்நாட்டில் 6.2% வந்து அலையாத்தி காடுகள் இருக்குது இந்தியாவில் இருக்கிற காடுகளில். வேறு எங்கே இந்த காடு இருக்குது ஏதாவது தெரியுமா? வெஸ்ட் பெங்காலில் என்ன காடு பேர்? சுந்தரபன். ஏன் சுந்தரபன் பேர் வந்தது? வெரி குட். சுந்தர மரங்கள் அங்கே அதிகமாக இருக்குது, அதனால் அது சுந்தரவனம்னு பேர். அதான் சுந்தரபன். அங்கே வந்து பெங்கால் டைகர் நிறைய வசிக்குது. இந்த மாதிரி காடுகளை நம்ம காப்பாற்றணும். நம்மளுடைய இயற்கை, அதாவது நம்ம வளர்ச்சி பசிக்காக இயற்கையினுடைய பல பகுதிகளை நாம் சேதமாக்கி கொண்டிருக்கிறோம். காடு குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு நாடு எடுத்துக்கொண்டால் அந்த நாடு வளமான நாடு என்று சொல்ல வேண்டும் என்றால் அது எத்தனை சதவீதம் காட்டுப்பகுதி, வனப்பகுதி இருக்கிறது, மொத்த பகுதியில் எத்தனை வனப்பகுதி இருக்குது என்பதை வச்சு தான் அது வளர்த்த சொல்லுவாங்களாம். எவ்வளோ இருக்கணும்? 1/3. வெரி குட். 1/3 வந்து ஃபாரஸ்ட் இருக்கணும். 1/3னா எத்தனை சதவீதம்? 33%. இந்தியாவில் இப்போ இருக்கிற வனப்பகுதி எவ்வளோ? 24.62% வனப்பகுதி இருக்குது. அப்போ நம்ம இந்தியா வளமான நாடுன்னு கூட சொல்லிக்க முடியல நம்மளால், காடு கம்மியாக இருக்கிறதுனால. தமிழ்நாட்டில் எவ்வளோ சதவீத காடு இருக்குது? 19% தான் இருக்குது. நேஷ்னல் ஆவரேஜை விட கம்மியான காடு தான் தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால தான் தமிழக அரசு வனத்துறையினுடைய மானிய கோரிக்கை, இந்த நிதிநிலை அறிக்கையில் அந்த வனப்பகுதியை வந்து 24% எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு சில திட்டங்கள்லாம் வகுத்துருக்குறாங்க. சரி, இப்போ ஏன் வந்து இப்படி பண்ணுறான் மனுஷன்? எதுக்கு? அவருக்கு தேவை அதிகமாகிடுது. அதனால தான் தேவை வளர்ச்சின்னு சொல்லிட்டு தேவை அதிகமாக இயற்கை வளங்களையும் சுரண்டி கொண்டே இருக்கிறான். அது எல்லாத்தையும் தாங்கிக்குது ஆனால் பூமி. அதனால தான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னு சொல்கிறார். எதனால் அப்படி சொல்கிறாரு? உன்னை யாராவது தூற்றி பேசுனாங்கன்னா, இகழ்ந்து பேசுனாங்கன்னா அதை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். எதை போல பொறுத்து கொள்ள வேண்டுமா? நிலம் போல், அந்த பூமியை போல். அதுக்கு ஊமையாக சொல்கிறாரு பூமியை. அந்த அளவுக்கு. ஆனால் பூமி எவ்வளோ நாளைக்கு தான் தாங்கும்? கொஞ்ச நாள் கழித்து அது வேலையை காமிக்கும். அப்போ நம்ம அவஸ்தைப்பட போகிறோம். அது நம்ம அதுக்குள்ளவே நம்ம சரி பண்ணிக்கணும். இது என்னென்னா கன்வென்ஷனல் எனர்ஜி, அதாவது மரபுசார் எரிசக்தி. அது என்னென்னா ஃபாசில் ஃபியூவல், புதைப்பொருட்கள். அதை தான் நம்பியிருக்கிறோம் நம்ம பெரும்பாலும், இல்லையா? அந்த புதைப்பொருட்கள் வந்து நிலக்கரியை எடுத்து பயன்படுத்துகிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 55% வந்து வெறும் நிலக்கரியை தான் நம்பி இருக்குது இந்தியா போன்ற நாடுகள். அப்படி இருக்கும்போது எடுத்துக்கிட்டே இருந்தால் அது வளம் குறையுதா? அப்போ என்ன பண்ணணும்? ரினியூவபிள் எனர்ஜிக்கு நம்ம மாறணும். நம்ம தொழிற்புரட்சின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய தேவைப்படுது எனர்ஜி. முதல் தொழிற்புரட்சி எது? இந்த ஸ்டீம் இன்ஜின் கண்டுபிடிச்சாங்க பாருங்கள், நீராவி இன்ஜின். அப்போ முதல் தொழிற்புரட்சி. இரண்டாவது தொழிற்புரட்சி எப்போ வந்தது? மின்சாரம், பவர், நிலக்கரியிலேருந்து மின்சாரம் எடுக்கும்போது இரண்டாவது தொழிற்புரட்சி. மூன்றாவது தொழிற்புரட்சி எதை சொல்லலாம்? ஐடி ஃபீல்டு, தகவல் தொழில்நுட்பத்துறை ஃப்ளோரிஷ் ஆச்சு மூன்றாவது தொழிற்புரட்சியில். இப்போ நடக்க போகிறது நான்காவது தொழிற்புரட்சி. இப்போ இது எதை நம்பி இருக்குது? இந்த ஒரு நாடு ரினியூவபிள் எனர்ஜி, அதாவது மரபுசாரா எரிசக்தியை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் இப்போ இந்த நான்காவது தொழிற்புரட்சி இருக்கிறது. அதனால தான் காப் அப்படின்றது சிஓபி, காப், போலீஸ் இல்லை, இது ஒரு ஐநா சபையினுடைய அமைப்பு.
கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை தடுப்பதற்காக ஐநா சபை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு அமைப்பு. இதில் 197 நாடுகள் இதில் உறுப்பினர்களாக இருக்குது. இந்த சபை என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு வருடமும் கூடி காலநிலை மாற்றத்தினுடைய விளைவுகளை எப்படி தடுப்பது என்று உட்கார்ந்து பேசும். அதில் COP26 என்ற கூடிய அந்த மாநாடு, 26வது மாநாடு ஸ்காட்லாந்தில் உள்ள கிளாஸ்கோ நகரில் நடைபெற்றது. அதில் முக்கிய பேசு பொருளாக இருந்தது எது தெரியுமா? கார்பன் எமிஷன், கரியமில வாயு உமிழ்தல். இப்போ கரியமில வாயு அதிகமாக வெளியே வர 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 வளிமண்டலத்தில் போய் தங்கிடுது. அப்போ வெப்பம் உயருது, குளோபல் வார்மிங், புவி வெப்பமடைதல். அதனால் என்ன ஆகும்? பாதிப்பு. டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனால் என்ன ஆகும்? போலார் ரீஜனில் இருக்கிற ஐஸ் கரையுது. அப்போ என்ன ஆகும்? கடல் மட்டம் உயரும், காலநிலை மாற்றம், இப்படி தொடர்ச்சியாக பாதிப்புகள் இப்படி வரும். அதனால தான் அது பேசு பொருளாக பேசப்பட்டது. அந்த ஐநா சபையில் எல்லா நாடுகளையும் பார்த்து சொன்னாங்க, கார்பன் எமிஷன் எல்லாம் தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் எல்லா நாடும் ஒத்துக்கல. மோஸ்ட் பொல்யூட்டர்ஸ் ஆஃப் த கண்ட்ரின்னு சொல்கிறதுல USA ஃபஸ்ட்டு, சைனா 2வது, இந்தியா 3வது. அதை ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நிலக்கரியை பயன்படுத்துகிறோம். அதனால் அதில் பேசிக் என்று சொல்லக்கூடிய கண்ட்ரிஸ் இருக்குது. அது என்னென்னா பிரேசில், சவுத் ஆப்பிரிக்கா, இந்தியா, சைனா. இந்த நாடுகள் எங்களுக்கு கால அவகாசம் வேணும்னு கேட்குது. எங்களால் உடனடியாக ரினியூவபிள் எனர்ஜிக்கு மாற முடியாது, எங்களுக்கு டைம் கொடுங்க. ஏன்னா அந்த மாடர்ன் எக்கானமி இஸ் பேஸ்ட் ஆன் ஃபாசில் ஃபியூவல்ஸ். அதனால் இந்தியா என்ன சொல்லிட்டு வந்ததுன்னா, அந்த மாநாட்டில் 2070ஆம் ஆண்டுக்குள் நாங்கள் 0 எமிஷன் என்ற இலக்கை அடைந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிச்சு. 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் மின்சாரத்தை மரபுசாரா வகையிலே நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிச்சு. அது சொல்லிட்டு வந்தது. அதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, என்ன சார் இதனால் என்ன ஆகும்? கடல் மட்டம் உயர்ந்தால் என்ன ஆகும்? அப்படிலாம் நீங்கள் யோசனை பண்ணலாம். குளோபல் வார்மிங்கில் என்ன ஆகும்? இப்போ பூமியினுடைய டெம்பரேச்சர் எவ்வளோ உயர்ந்திருக்கு தெரியுமா? 1.1 டிகிரி உயர்ந்திருக்குது. 1.1 தானேன்னு நினைக்காதீங்க. 2040ஆம் ஆண்டில் 1.5 டிகிரி ஆக போகுது சொல்லியிருக்காங்க, எதிர்பார்க்குறாங்க. 0.4 டிகிரி தானே உயரப்போகுதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த வெப்பநிலை உயர்வானதனுடைய விளைவு இருக்குல்ல, அது ஜாமெட்ரிக் ப்ரோக்ரெஷனில் இருக்கான், அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன் இல்லை, கூடுதல் கிடையாது, பெருக்கல். ஒரு டெம்பரேச்சர் 1 டிகிரி டெம்பரேச்சர் உயர்ந்தால் 10 மடங்கு பாதிப்பு, 2 டிகிரி அப்படின்னா 20 மடங்கு பாதிப்பு, அப்படி போகும் விளைவு. என்ன சொல்கிறாங்கன்னா, 25 சென்டிமீட்டர் கடல் மட்டம் உயர்ந்ததுன்னா, 25 சென்டிமீட்டர்னால் கற்பனை பண்ணிக்க, உங்களுக்கு 1 அடி ஸ்கேலில் விட கம்மி, அந்த அளவுக்கு கடல் மட்டம் உயர்ந்ததுன்னா கிழக்கு கடற்கரை நகரமான சென்னையினுடைய சரிபாதி அளவு கடலில் மூழ்கிவிடும் சொல்கிறாங்க. இது யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு போகல, ஐபிசிசி சொல்லுது. ஐபிசிசின்றது இன்டர் கவர்மெண்டல் பேனல் ஆன் கிளைமேட் சேஞ்ச் என்ற ஐநாவுடைய அமைப்பு சொல்லியிருக்குது. என்னடா அவன் இப்படிலாம் பயமுறுத்துகிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு விழிப்புணர்வு வேணும். என்ன செய்யணும்? இயற்கையின் மீது எச்சரிக்கை உணர்வு, இயற்கையின் மீது விழிப்புணர்வு வேண்டும். கிரீட்டா துன்பர்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிரீட்டா துன்பர்க் யார் இங்கே தெரியுமா? சொல்லுமா. சூப்பர். அதாவது 8 வயதிலே எக்கோ ஆக்டிவிஸ்டான ஒரு பெண். அது 8 வயசுலே எக்கோ ஆக்டிவிஸ்ட்டு, சுற்றுப்புற சூழல் செயல்பாட்டாளர். அதாவது என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணு, 8 வயசில் அங்கங்கே ப்ளே கார்டை தூக்கிட்டு தெருமுனைகளில் மாநாடுகளெல்லாம் பேச ஆரம்பிச்சுது. அது பேசுகிற பேச்சுக்களை எல்லா நாடுகளும் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சது. ஹவு டேர் யூன்னு கேட்குது அந்த பொண்ணு. ஹவு டேர் யூ யாரை பார்த்து கேட்குது? இந்த உலக நாடுகளை பார்த்து கேட்குது, இயற்கையை நாசம் பண்ணுறவங்களை பார்த்து கேட்குது. எவ்வளோ துணிச்சல் உங்களுக்கு, யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது, இந்த பூமியை அசுத்தப்படுத்துறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்குது. அப்போ தான் எல்லோரும் திரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. அது அங்கங்கே பேசின பேச்செல்லாம் தொகுத்து நோ ஒன் இஸ் டூ ஸ்மால் டு மேக் எ டிஃபரன்ஸ் அப்படின்னு ஒரு நூலே தன்னுடைய கைப்பட எழுதியிருக்கு. அதாவது தன்னுடைய சொந்த நடையில் எழுதியிருக்குது அந்த பொண்ணு. நோ ஒன் இஸ் டூ ஸ்மால் டு மேக் எ டிஃபரன்ஸ். ஒரு யாரும் அதில் முடியாதெல்லாம் கிடையாது. மனிதர்களாகிய நாம் எல்லோரும் முயற்சி செய்தால் அந்த ஃப்யூச்சர்
எதிர்கால பூமியை நம்மால் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை அந்த பெண் அளித்திருக்கிறார். அதை போல நாமெல்லாம் அந்த நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். இந்த COP26 சொன்னல, அது மாதிரி COP27 2022 ஆண்டு செப்டம்பர் மாதம் நடக்கும். எப்பயும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதத்தில் நியூஸ் பேப்பரை நல்லா படிங்க. இந்த COP நியூஸ் வரும். COP27 எடுத்துக்கிட்டிங்கன்னா எகிப்தில் ஒரு தீவில் நடந்தது. அங்கே இந்தியா என்ன சொல்லுச்சு? த ரோட் ஆஃப் இந்தியாஸ் ரோடு டு ஜீரோ எமிஷன். அதுக்காக நான் என்னென்ன பண்ண போகிறோன்னு சில கொள்கைகளை சொல்லியிருக்குது. ஹைட்ரஜன் ஃபியூல்களை பயன்படுத்துவது, அப்புறம் நியூக்ளியர் எனர்ஜிக்கு மாறுறது, 2032 ஆண்டுக்குள் 3 மடங்கு அணுமின் சக்திக்கு செல்வது, எத்தனால் கலந்து எரிபொருளை பயன்படுத்துவது, அது 2025 ஆண்டுக்குள் 25% 25% அட்டைன் பண்ணுறது அந்த கோலை. அடுத்தது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மின் வாகனங்களை பயன்படுத்துவது, இந்த மாதிரிலாம் அறிவிச்சிருக்குது. அது நடைமுறைப்படுத்த போகுது. இப்போ அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியாக 2100 ஆண்டுக்குள் இந்த புவியினுடைய வெப்பநிலை 2 டிகிரியாக வைத்திருப்பது, 2 டிகிரிக்கு மேலே போகாமல் பார்த்துக்கிறது பெரிய சேலஞ்சு. அவங்க முதல்ல சொல்லியிருக்காங்க 2070க்குள்ளே ஜீரோ எமிஷன் சொன்னாங்க இல்லையா? இப்போ 2100 ஆண்டுக்குள் 2 டிகிரி கீழே, அப்போ 1.5 டிகிரியிலே வைத்திருக்கிறது. இதுதான் இந்தியாவோட கோல். இப்படி நம்மளுடைய ஒன்றிய அரசு, மாநில அரசு பல திட்டங்களை வகுத்து வருகிறது. எது? இந்த காலநிலை மாற்றத்துக்கு. தமிழ்நாடு அரசு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு தனித்துறையே ஏற்படுத்தியிருக்கிறது காலநிலை மாற்றத்துக்காக. அப்புறம் பசுமை தாயக இயக்கம், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், மீண்டும் மஞ்சப்பை, இதெல்லாம் தமிழ்நாடு அரசுடைய. அப்புறம் SOSCMGன்னு ஒரு திட்டம். இது என்னென்னா ஸ்டேட் ஆயில் ஸ்பில் கிரிசிஸ் மேனேஜ்மெண்ட் குரூப். இதனால் கடலில் வந்து ஆயில் சிந்துச்சுன்னா அதனால் வர பாதிப்பை குறைக்கிறதுக்கு குழுக்கள். அரசாங்கம் பல முயற்சிகளை எடுக்குது. அதே மாதிரி பசுமை தீர்ப்பாயம், கிரீன் ட்ரிபியூனல்னு ஒரு அமைப்பு செயல்படுது. எங்கேயாவது தவறு நடந்தால், அந்த எக்காலஜியில் ஏதாவது தவறு நடந்தால் அது தட்டி கேட்டு சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதற்கான அமைப்பு இது. இவ்வளோ இருந்தும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் அரசனுடைய எந்த திட்டமும் நிறைவேறாது. அதை நம்ம மனதில் கொள்ள வேண்டும். சும்மா அரசை குறை சொல்கிறது இல்லை, நம்மளுடைய பங்கு என்ன அப்படி நினைக்கணும் நம்ம. அதாவது மனிதர்களை தவிர வேறு எந்த விலங்கினங்களும் வந்து இந்த பூமிக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துறது இல்லையா? ஒரு எறும்பு எடுத்துங்க, எறும்பு கூட நல்லது தான் செய்தான். எவ்வளோ எறும்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க பூமியில்? எண்ணிக்கை 20,000 லட்சம் கோடி எறும்பு இருக்குதான். 20,000, 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 20,000 லட்சம் கோடி எறும்பு. அத்தனை எறும்புகளை தராசு தட்டில் ஒரு தட்டில் வச்சுட்டு, இந்த பறவைகள் பால் ரொட்டிகளை இன்னொரு தராசு தட்டில் வச்சிங்கன்னு வச்சுங்க, என்னாகும்? எறும்புனுடைய இடம் தான் அதிகமாக இருக்குமா? அது மட்டும் இல்லை, மனிதர்கள் எல்லாம் ஒரு தராசு தட்டில் வச்சு எறும்புகளை இன்னொரு தராசு தட்டில் வச்சிங்கன்னா மனிதர்களுடைய எடையை விட எறும்புகளுடைய எடை 20% அதிகமாக இருக்குமா? அந்த எறும்பு கூட அவ்வளோ எண்ணிக்கையிலான எறும்பு புவிக்கு எந்த தீமையும் செய்யலை, நல்லது செய்தான். என்ன நல்லது செய்யுது? மண் வளத்தை பாதுகாக்கிறது. அது பொத்தல் போட்டு உள்ளே போகுதா, காற்று உள்புகிறது, ஆக்சிஜன் நீர் தாவரத்துக்கு வேருக்கு செல்கிறது. அது விதையை வந்து எடுத்துகிட்டு போய் கீழே வைக்கிறது, அதுலேருந்து லைசோசோமை சாப்பிட்டுடுது. அப்போ வந்து விதை நன்றாக முளைக்கிறது. அப்புறம் அந்த பூச்சி இனங்களை கண்ட்ரோல் பண்ணுது, பூச்சி இன பெருக்கத்தை குறைக்கிறது. இப்படி பல நன்மைகளை செய்கிறது எறும்பு. ஆனால் மனுஷன் வந்து இந்த பூமியில் தோன்றியது 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு. அவன் வயசுன்னா 2 லட்சம் ஆண்டுகள். பூமியினோட வயசுன்னா 460 கோடி ஆண்டு பூமியினோட வயசு. 460 கோடியில் 2 லட்சம்ன்றது 0.01% தான். அவ்வளோ கம்மியான ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கான் மனுஷன். ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டான். என்ன? 2050 ஆண்டுக்குள் மனிதனுடைய பேராசையால் பூமியில் உள்ள 50% உயிரினங்கள் பூமியை விட்டு விலகிவிடும் என்கின்றனர் அறிஞர்கள். மற்ற உயிரினங்களுக்கு தொல்லை பண்ணி வாழலாமா நம்ம? இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இன்னொரு கொடுமை என்னென்னா, மக்கள் தொகை பெருகி இப்போ 142.86 கோடின்றாங்க இந்தியாவுடைய மக்கள் தொகை. சைனாவை விட 32 லட்சம் அதிகம். 32 லட்சம், ஆமாம் 30 லட்சம் 32 லட்சம் அதிகம். இது என்னென்னா, நிலப்பரப்பில் 7வது இடத்துல இருக்கிற இந்தியா மக்கள் தொகையில் முதல் இடத்துல இருக்குது. அது ஒரு சேலஞ்சு. நமக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அதில் 82 கோடி பேருக்கு நல்ல குடிநீர் இல்லையா இந்தியாவில்?
இன்னைய ஸ்டேட்டில் இன்றைய தேதியில் 82 கோடி பேர் நல்ல குடிநீர் இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி பார்க்கணும். நம்ம அதாவது முடிஞ்சால் மற்ற உயிரினங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்ம மனிதர் அரிதறிது மானிடராக பிறப்பது அரிது அப்படின்னு சொல்லுவோம். மனித குலம் உயர்ந்த குலம்னு சொல்கிறோம். அப்படி இருந்தால் நீ என்ன பண்ணணும்? எல்லா உயிர்களுக்கும் நீ தலைவனாக இருந்தீன்னா எல்லா உயிர்களுக்கும் நீ அரவணைச்சி எல்லா உயிர்களையும் வாழ வைக்கணும். அதை விட்டுட்டு மற்ற உயிர்களை அழிக்கிறது தான் தலைவனா? அது யோசனை பண்ணி பாருங்கள். உதவினா என்ன மாதிரி உதவி செய்யும்? ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த பேர்டு மைக்ரேஷன் இருக்குல்ல, பறவைகள் வலசை போகிறது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வலசை போகிறதுன்னா என்ன? எதுக்கு போகும் வலசை? இந்த இளவேநீர் காலத்தில் சொல்லுமா சொல்கிறீங்களா? தண்ணி பாட்டில் மைக்கு தான் கையில் வைக்கிறீங்களான்னு பார்த்தேன். அதாவது வலசை எதுக்கு போகுது அப்படின்னா, இனப்பெருக்கத்துக்காகவும் அது ஃபுட்டு தேடியும் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகுது, பயணம் செய்யுது. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வி ஷேப்பில் பறக்கும். பார்த்துருக்கீங்களா பறவைகள்? ஏன் அது வி ஷேப்பில் பறக்கு தெரியுமா? ஓகே, லீடர் ஏதோ கிட்ட வரீங்க. அதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. என்னென்னா, அந்த வி ஷேப்பில் இருக்கிற விளிம்பில் பறக்கிற பறவைகள் இருக்குல்ல, அது அதிக ஆற்றலை செலவு செய்து பறக்க வேண்டியதாக இருக்கும். அது பார்த்துக்கும். உள்ளே இருக்கிற அந்த வீக்குள்ளே இருக்கிற பறவைகளுக்கு கம்மியான ஆற்றல் செலவிட்டால் போதும், அது எளிதாக பறக்கும். இந்த வி ஷேப்பில் இருக்கிற பறவைங்க அது 8000 கிலோமீட்டர்லாம் மைக்ரேஷன் போகுமா, 8 நாள் தொடர்ச்சியாக பறக்குமா, கடலுக்கு மேலே ஓய்வில்லாமல் பறக்குமா பறவைகள். அப்படி பறக்கும்போது என்ன பண்ணுவோம், இது களைப்படையும் போது இந்த வீல் ஒட்டு விளிம்பில் இருக்கிற பறவை களைப்படையும் போது அது உள்ளே வந்துடும். உள்ளே இருக்கிற பறவை அது இடத்துக்கு போகும். இட் வில் டேக் ஓவர் த சார்ஜ். இது ஒவ்வொரு பறவையாக மாறி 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 எல்லா பறவைகளுமே ஒரு கட்டத்தில் விளிம்பில் பறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ லீடர்ஷிப் குவாலிட்டி அதுக்கு இம்ப்ரூவ் ஆகுமா, எல்லா பறவைகளுமே வந்துடுமா. அது மாதிரிலாம் இருக்குது. அந்த பறவைகள் மைக்ரேஷன் போகும்போது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இப்போ அதுக்கு ஒரு பிரச்சனை. இவ்வளோ நாளாக பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அது இயற்கை ஒளியில், அதாவது நட்சத்திர ஒளி, நில ஒளி, சூரிய ஒளி, இதெல்லாம் பயன்படுத்தி அது பயணம் செஞ்சுருந்தது. இணைக்கோட்டில் அப்படி நேர்கோட்டில் பயணம் செய்யும்போது அது பிரச்சனையே இல்லை, அந்த ஒளி அப்படி வரும் இணையாக. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, அதுக்கு நம்ம பயன்படுத்துகிற ஃப்ளட் லைட் இருக்குல்ல, அதிகமான ஒளி தரக்கூடிய விளக்குகள் இருக்குல்ல, அந்த விளக்குகள் ஒரு சக்கரத்தினோட ஆரத்துலேருந்து வர மாதிரி ரேடியேட்டிங் அப்படி போகும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அதுக்கு டிஸ்ட்ராக்ஷன், அது திசை குழம்பி போகுது. இந்த பறவை என்ன ஆகுதுன்னா, போய் கட்டிடங்களில், உயர்ந்த கோபுரங்கள்லாம் கட்டிடங்கள்லாம் மோதி உயிரை இழைக்கிறது. ஒரு தடவை மைக்ரேஷனை போய் ஒரு 300 பறவைகளை இறந்து போகிறதாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? யுஎஸ்ஏல இருக்கிற சில நகரங்களில், சிகாகோ, பிலடெல்பியா, டலாஸ், இந்த மாதிரி நகரங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த நகராட்சி நிர்வாகமே ஆணை பிறப்பித்திருக்கிறது. இரவு 11 மணி முதல் காலை 6 மணி வரை விளக்குகளை அணைத்து விட வேண்டும். தேவையற்ற விளக்குகளை அணைத்து விடுவார்களாம். ஜன்னல்களிலே சீலைகளை போட்டு அந்த ஒளி வெளியே போகாத மாதிரி அந்த பறவைகள் பறப்பதற்கு உதவி செய்கிறார்கள். இப்படி நம்ம உதவி செய்ய வேண்டும். சமீபத்தில் ஒரு நியூஸ் படித்தேன். மெட்ரோ ரயில், இந்த மெட்ரோ ரயில் நிர்வாகத்தில் இந்த கோயம்பேட்டில் பணிமனை இருக்குது. அந்த ரயிலெல்லாம் அந்த ஷெட்டுக்குள்ளே நிறுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி நிறுத்தி வச்சுருக்கும் பொழுது புறாக்கள் உள்ளே போய் அந்த ஷெட்டு மாதிரி இருந்தாலே அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த புறாக்களுக்கு அங்கே போயிட்டு அது உட்காந்து எச்சம் எடுது. இதில் புறாக்களுடைய எச்சத்தில் யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால அது அந்த ரயிலினுடைய அந்த பெயிண்டெல்லாம் கொரோடாயிடுது. இந்த புறாக்கள் என்ன அதுக்காக விஷம் வச்சு சாவடிக்கணுமா? என்ன செய்ய முடியும்? என்ன செஞ்சாங்க தெரியுமா? பெரிய வலை வச்சு அந்த ஷெட்டு ஃபுல்லாக மூடுறதுக்கு இப்போ அதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க. இப்படி முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி செய்யணும். இந்த நண்பர் ஒருத்தர், ராஜசேகர்னு ஒருத்தர், பண்ருட்டியில் இருக்கார். ஒரு இயற்கை ஆர்வலர். அவர் நிறைய மரங்களை நட்டு வருகிறார். அவருடைய வாழ்க்கையில் மரங்கள் நடுவதே ஒரு இயக்கமாகவே செய்து வருகிறார். அவர் வீட்டில் ஒரு 2 அரிய வகை மரம் வச்சுருந்தாராம். இந்த 2 அரிய வகை மரத்தில் நல்லா 2 மரமும் வளர்ந்துருச்சு. ஒரு நாள் அது மரத்து பக்கத்தில் போய் நின்று அவர் நினைக்கிறார், எதுக்கு 2 மரம், ஒரு மரத்தை எடுத்துடலாமே, இது இடத்த ஆக்கிரமிச்சிருக்குது, இந்த இடத்துல வேற ஒரு மரம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு வாரத்தில் அந்த மரம் பட்டு போச்சான். அவர் சொல்கிறார், அந்த ஃப்ரெண்டு, நான் நினச்சது அந்த மரத்துக்கு தெரிஞ்சு போச்சு, அது உணர்ந்துடுது, மரத்துக்கு கூட அந்த நுண்ணுணர்வு இருக்கிறது என்கிறார். இப்படியாக பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.
நம்ம இயற்கை சார்ந்து இந்த அறிவு திருக்கோயிலே பேசும்பொழுது வள்ளலாரை பற்றி குறிப்பிடாமல் இருக்க முடியாது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி பேசிய அது என்ன சொல்வார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார். அவர் என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு பாட்டு பாடுறார். அதாவது மனுமுறை கண்ட வாசகம்ன்ற நூலில் ஒரு பாட்டு பாடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 2-3 லைன் அதில் சொல்கிறேன். அது முக்கியமான லைன். அது என்னென்னா, ஒரு நிமிஷம். நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ அப்படின்னு வரும் அந்த பாட்டு. அதில் ஒரு லைன் என்னென்னா, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ. அது ஒரு எதுக்காக இந்த பாட்டு பாடுறாரு அப்படின்னா, அந்த மனுநீதி சோழன் தன்னுடைய மகனை கொன்ற அந்த தேரை அதாவது தேர் ஏற்றி கொண்டுடுவான். அந்த கதை உங்களுக்கு தெரியும், மனுநீதி சோழனுடைய கதை. அப்போ பசு வந்து நியாயம் கேட்குது. அப்போ பசுக்கு நீதி வழங்குறதுக்காக தன்னுடைய மகனையே தேர் ஓட்டி கொன்று விட்டு அந்த மகனை தன் மடியிலே கிடத்தி வைத்து கொண்டு கடவுளிடம் முறையிடுகிறான். என்ன முறையிடுகிறான், நான் என்ன பாவம் செய்தனோ அப்படின்னு சொல்கிறான். அதில் ஒரு பாவமாக சொல்கிறாரு. இது இந்த மகா பாவத்தை நம்ம என்றைக்குமே செய்யக்கூடாது. மரம் நடுதல் என்றது வந்து முக்கியமான விஷயம். மரத்தை வெட்டுறதுக்கு முன்னே பலமுறை யோசிக்க வேண்டும். அதிலும் மரத்தை நடுவதற்கு முன் யோசிக்க வேண்டும். பறவைகள் அந்த தாவரங்களை பற்றிய நுண்ணறிவை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம பற்றி பேசுகிறோம், நம்ம செயற்கை நுண்ணறிவை பற்றி பேசுகிறோம். இப்போ செயற்கை நுண்ணறிவுனால கூட குளோபல் வார்மிங் ஆகுதுன்றாங்க. எப்படின்னா, அதிகமான சாஃப்ட்வேர் பயன்படுத்தும் போது, அதிக வேகத்தில் பயன்படுத்தும் போது, அதை கூல் பண்ணுறதுக்கு ஏசி அதிகமாக பயன்படுத்துகிறோம். இப்போ நிலக்கரி அதிகமாக தோன்றும். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதிர்கால இந்தியாவையே, அதாவது எதிர்கால உலகத்தையே அது இயக்கப் போகுது. அந்த கூகுள் நிறுவனத்தினுடைய உயரதிகாரி அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பதவி விலகிட்டார். ஏன், இதில் பெரிய ஆபத்து இருக்குது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் மனித குலத்துக்கே அப்படின்னு சொல்கிறார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்ம போகத்தவலை. நான் சொல்ல வர்றது இயற்கை நுண்ணறிவு வேண்டும் என்கிறேன். அதாவது கடைசியாக இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நம்ம வந்து இந்த உலகத்தில் மீச்சிறு கணம் வாழ வந்த மனிதர்கள், மீச்சிறு கணம் வழிப்போக்கர்கள். நம்ம முன்னோர்கள் நம்ம பெரிய மனசு வச்சு நம்மக்கிட்ட இயற்கையை ஒப்படைச்சி போனதால தான் நம்ம சுவாசிக்கிறதுக்கு நமக்கு ஆக்சிஜன் இன்றைக்கி கிடைக்குது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்யணும், இந்த இயற்கையை பத்திரமாக பாதுகாத்து அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைத்து போக வேண்டியது நம்ம கடமையாக செய்ய வேண்டும். ஒரு மரத்தை வெட்டுறீங்கன்னா 10 மரத்தை நடணும்னு நீங்கள் ஒரு கொள்கையாக வச்சுக்கணும். எல்லாரையும் மரங்களை நடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு வாகனத்தின் பின்னால் ஒரு வாசகத்தை பார்த்தேன், லீவ் டு டிரைவ் அப்படின்னு. அதாவது நீ உயிரோடு இருந்தாதே வாகனத்தை ஓட்ட முடியும், ஜாகிரதையாக ஓட்டின்னு போன்றதுக்கு லீவ் டு டிரைவ் அப்படின்வாங்க. எனக்கு தோணுச்சு பிளான்ட் டு லீவ். நீங்கள் வாழணுன்னா மரத்தை நடுங்க அப்படின்னு. இப்போ நம்ம எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. எனக்கு கடைசியாக ஒரு உறுதிமொழி எடுத்துங்க எல்லாரும் எனக்காக. ஓகேவா? இயற்கையை நேசிப்போம், இயற்கையை போற்றுவோம், இயற்கையை பாதுகாப்போம். நன்றி. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தாரும் வாழ்க வளமுடன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.